போடுறா போடுறா. அதுக்கு நான் காத்து நிக்கிறேன். என்னடா அப்பா நாய் பீப்பா நாய் பியா இதை ஏன்டா எடுத்தாந்த? நீதாப்பா பட்டோருக்கு எடுத்து சொன்னேன். போ போய் கையை கழுவு போ. ஏன்பா செல்வம், என்னப்பா உன் பையன் ஏதோ கொல்ல பக்கத்துல பெயிண்ட் இருந்தவங்கள போய் கையை விட்டு நோண்டிட்டு இருந்தானே, என்ன கதை? டெட்டி நல்லா இருக்கா? அவன் எடுக்கலான் இருந்தா அதுக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டேன். கலர் அடிக்குது. இந்த கலர்ல கூட நீ ஜட்டி போடுவோன்ட்டு அவனை டெஸ்ட் பண்ணியிருக்கான். ஏங்க இதே பூ போட்ட சட்டி இருக்கா? ஏய், என் வண்டி பிரிச்சு போட்டிருந்தா என்னடா பண்றது? கவலைப்படாத மச்சான், வண்டி கிடைச்சிரும். அதான் நம்ம அண்ணன்ட்ட சொல்லியிருக்கல, பாத்துக்கலாம். சார் சார் ஸ்மெல் வருதா சார்? வரலப்பா மச்சான். சார் ஸ்மெல் வருதா சார்? வரலடா, விடுமச்சி பாத்துக்கலாம். அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்கோம். என்னடா நான் திருப்பி அடிச்சா அந்த ஆளு கட்டினா சார்.